வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இஏஐ பற்றியான ஒரு சின்ன தொகுப்பு. முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ரொம்ப சுருக்கி சொல்லியிருக்கோம். இஐஏன்னா என்ன? என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட். அப்படின்னா தொழிற்சாலை அடிப்படையில் எவ்வளோ பெரியது, நிலம், நீர், காற்று மாசு எவ்வளோ, அதனால சுற்றுச்சூழல் எவ்வளோ பாதிக்கும், அதை எப்படி கையாள போகிறாங்க என்பதை பற்றி பேசிய ஒரு டிராஃப்ட் தான் இஐஏ. இஏஐயில் இருக்க ஒரு சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்போ வந்துச்சு? அடிப்படையில் 1978 வருடத்தில் முதலில் ஆறுகளை பாதுகாக்க கொண்டு வரப்பட்டது. பிற்காலத்தில் ஏற்பட்ட போபால் கேஸ் ட்ரெஜடி பிறகு 1986 வருடம் முதலில் தொழிற்சாலைகளுக்கும் சட்டம் ஏற பெற்றது. 2006 வருடத்தில் சில மாற்றங்களுடன் நடைமுறையில் உள்ளது. இப்போ எதுக்கு இந்த மாற்றம்னா, வெளிநாடு கம்பெனி வருவதற்கும் அந்நிய முதலீடு அதிகமாகிறதுக்கும் பொருளாதாரம் வளர்ச்சிக்கு அரசாங்க தரப்பில் சொல்லப்படுகிறது. பழைய சட்டம், புது சட்டம். இப்போ நம்மளுடைய அடிப்படை தேவை போராடி வாங்குற நிலைமையில தான் இருக்கும். ஆனா இப்போ போராடவும் கூடாதுன்னா எனக்கு புரியல. சட்ட மாற்றம். 1994 வருடத்தில் ஒரு தொழிற்சாலை தொடங்கணும்னா யார் வேணாலும் அதை கேட்கலாம். 2006 அதை அந்த பகுதி மக்கள் மட்டும்தான் கேட்கணும். இப்போ யாரும் கேட்கக்கூடாது. கவர்மெண்ட்னால அப்பாயிண்ட் பண்ற ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான் கேட்கணும். இன்ஸ்பெக்ஷன். 2006 முதல் வருடத்திற்கு 2 முறை கழிவுகளையும் அதை சீரமைப்பு ஆய்வறிக்கையும் அரசுக்கு அனுப்ப வேண்டும். இப்போ வருடத்திற்கு ஒரு முறையாக மாறிவிட்டது. சர்டிஃபிகேட். முன்னாடிலாம் 20,000 சதுர அடி மேல் கட்டணும்னாலே இஐஏ சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆனால் இப்போ 1.5 லட்சம் சதுர அடி மேல் கட்டினாதான் இஐஏ சர்டிஃபிகேட் வாங்கணும். அது ஒரு மினி ஏர்போர்ட் சைஸ். ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு இஐஏ சப்மிட் பண்ணால் 640 நாட்களில் பதில் சொல்ல அரசுக்கு நேரம் இருக்குது. ஆனால் இப்போது வெறும் 108 நாட்களில் பதில் சொல்ல போகிறாங்க. இது எல்லாமே தொழிற்சாலைக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் மக்கள் கருத்து கேட்க 30 நாட்கள் இருந்தது 20 நாள் ஆயிடுச்சு. நம்மளாச்சும் ரூபாய் நோட்டில் இயற்கையை பார்க்குறோம். வரும் தலைமுறை அது கூட பார்க்க முடியாது. ஏன்னா டிஜிட்டல் இந்தியா. இயற்கையை பேணி காப்போம். நன்றி, வணக்கம். இஐஏ 2020 முழு வரைவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க அதை போய் படிங்க.